vlogல நம்ம என்ன பார்க்க போறோம்னா இன்னைக்கு தீபாவளி. ஸோ தீபாவளிக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அவுட்டிங் போட்டிருக்காங்க. ஸோ நாங்கள் இப்போ வந்து ஒரு ரைடு போகிறோம், சில் அவுட் ரைடு. இன்னைக்கு இந்த சில் அவுட் ரைடு வந்து இன்னைக்கு vlog-ஆ நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னெல்லாம் பண்ண போகிறோம். இந்த ஃப்ரிட்ஜு வந்துருச்சு. இந்த ஃப்ரிட்ஜில் தான் ஒருத்தர் வந்து மீட் பண்ண போகிறேன். வராரா பார்க்கலாம். சொன்ன டைமில் அவர் வராரா பார்க்கலாம். இந்த மாதிரி கால் பண்ணிட்டாங்க, எங்கே உங்களை காணப்போ. இந்த பிரிட்ஜு மேலே தான் நிற்கிறேன்னா எல்லாம் மங்களகரமாக போகிறாங்க தீபாவளிக்கு. நம்ம மட்டும் தான் காமெடியாக இருக்குங்க. ஒரு ஃபோனை போடுவோம். வந்துட்டேன், மேலே தான் இருக்கேன், பிரிட்ஜு மேலே. எவ்வளோ நேரம் வரத்துக்கு? 2 நிமிஷமா? சரி வா 2 நிமிஷம் ஆகுமா வரதுக்கு? அவரு என்ன வந்துட்டு நான் ஆல்ரெடி ஃபோன் பண்ணி சொன்னோம், இன்னும் வரல. 2 நிமிஷம் ஆகுன்றான். ஆஹா, நல்ல சாதனை இருப்பான். வந்துட்டாரு நம்ம ரைடரு. ரைடர் பெட்ரோல் இருக்கா? ஸ்கேன் இருக்கா? இங்க ஸ்கேன் எங்க இருக்கு? ஸ்கேன் பண்றதுக்கு ஸ்கேன் பண்ணு. இதான் இருக்கு. இதான் எங்களோட பிளான். பெசநகர் போயிட்டு சாமி கும்பிட்டு தீபாவளி எதுவும் இதான் பிளான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன பிளான். ஏன் உங்களுக்கு சிரிப்பாக இருக்கு? ஹெல்மெட்டை போடுங்க. ஏன் போட மாட்டேறீங்க ஹெல்மெட்டை? நீங்கள் ரூல்ஸை மாறிங்க. ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு கேமராவில். நீங்கள் இப்படிலாம் பண்ணினா உங்களுக்கு மென்ஷன் பண்ணி போடுவேன். அதை பாருங்க, 3 பேர் போகிறாங்க. 3 பேர் ரைடர். இப்போ ஹெல்மெட் போட மாட்டா 3 பேர் போகிறாங்க. என்னடா சறுக்குன்னு போறான்? அவங்க தள்ளி விட்டுருவானுங்க போல இவனுங்க. காட்டினா பார்ப்போம். ஆப்போ எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 4 ஸ்டாப் காட்டினா பார்ப்போம். இங்கே பாருங்க, எல்லாம் ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. மீனம்பாக்கம் சைடு அழகாக ட்ராயிங் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இடத்துல அழகான ட்ராயிங் எல்லாம் அவன் கையால் வரைகிற ஓவியம். சின்ன சின்ன குழந்தைங்களாம் வருது. இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. ஃபோட்டோஸில் இதுதாங்க இந்த இந்தியன் ஆர்ட் ஃபோட்டோ. நல்லா இருக்குது. அகாடமி வீடியோ இருக்கும். கத்திப்பாரா பிரிட்ஜ். இந்த பெஞ்சு நல்லா இருக்கும் போடுறது. சூப்பராக இருக்கும் பெஞ்சு. ஃபோன் பண்ணுறான், எவனோ ஃபோன் பண்ணுறான். வந்து வழி தெரியாதவங்களுக்கு ஈஸியான வழி சொல்கிறோம் பாருங்க. ஸ்ட்ரைட்டாக வாங்க, வந்துட்டு ரைட் இண்டிகேட்டர் போட்டு ஒரு யூட்டன் போட்டிங்கன்னா பீச்சுக்கு போகிறதுக்கான வழிகள் இருக்கிறது. நம்மளை போடுங்க ப்ரோ.
ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா பீச் ரோடு வாங்கிடுவாங்க கொஞ்சம் தூரத்தில். நியாயம் பண்ணுறானுங்கப்பா, நியாயம் பண்ணுறானுங்கப்பா. யாருப்பா அதுக்கு பின்னாடி வர நீ யார் நடிக்கிறாங்க? ஏய் டிஸ்ட்ரிக்ட் வண்டி, டிஸ்ட்ரிக்ட் பஸ் போகுது. டிஸ்ட்ரிக்ட் பஸ் செக் போஸ்ட். வேடா பூந்து போறான். 600 அடி உள்ள பூண்டான். நான் பட்டுனாவன் 600 அடியில டக்குன்னு உள்ள பூண்டான். ஓசு பசங்க ஒருவேளை வண்டியில் ஆறுனு இல்லை போல, அதான் அடிக்காம போகிறான். ஓகே, இதெல்லாம் சின்ன வயசில் டான்ஸ் கிளாஸ் வந்தேன். மேலே தான் இருந்தேன் கிளாஸு. சின்ன வயசில் டான்ஸ் கிளாஸ் இங்கே தான் வந்தேன். இங்கே மேலே தான். இப்போ கிளாஸே காணுமே டான்ஸ் கிளாஸே. ஒரு வீட்டில் தான் போனேன். நண்பர் அது பீச்சு போயிடுச்சா? எப்படா போச்சு? ஆனா சொல்ல வேணாமா? சிக்னல் போறதுக்கு முன்னாடியே போயிருக்கலாம். பீச்சுக்கு வந்துட்டோம் நாங்க. பெசநகர் பீச்சுக்கு வந்துட்டோம். எப்படி போலாம்? இதானே பீச்சு? என்னுயிரே விக்கி, மீன் விற்கிது, வாங்கி கொடுறா விக்கி. காகித ஓடம் கடலை மீது போமே நாமும் சேருவோம். பீச்சுக்கு வந்துட்டோம். இதான் பீச்சுக்கு வந்துட்டோம் நாங்கள். இப்போ நாங்கள் எங்கே வந்துருக்கோம்னா ஜூஸ் குடிக்க வந்துருக்கோம். பெசநகர் பீச் ஜூஸ் குடிச்சிட்டு இந்த கடையை காட்டுற மாதிரி விக்கி தான் வாங்குறது கடையில். எனக்கு இது ஒன்று இந்த கலர் இருக்கும். ரோஸ் மில்க்லாம் நான் குடிச்சேன்னு வச்சிங்களேன், எனக்கு வந்து ரோஸ் ஆகிடும். ரோஸ் ஆகிடும். இந்த பாருங்க, ரோஸ் மில்க் தான். இது ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா ரூபி ரோஸ். ஸோ இது வந்து பிடிச்சி பார்த்துட்டு இவ்வளோ தூரம் வந்ததுக்கு இது பரவாயில்ல, நல்லாயிருக்கு. நல்லாவும் இருக்குது. ரூபி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கு. நம்மனா ரூபி அதுதான் வச்சுட்டு வந்துருக்கோம். ப்ரோ ரூபியை ட்ரை பண்ணக்கூடாது, ரூபி இருக்குது, ஜூத்தை ட்ரை பண்ணுங்க. தவறாக புரிஞ்சுக்காதீங்க. இப்போ அக்கா பார்த்தீங்கன்னா 6 அடிக்க போகிறாங்க. அக்கா பெரிய ஜாடியாக போடுங்க. ஐயோ ஜஸ்ட் மிஸ். இவங்க கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. ஊருக்கா போட ஜாடியில் போடுங்க. ப்ரோ அது 50 ரூபாய் ப்ரோ. ஓகே, என்ன பண்ணலாம்? வாங்க சாப்பிடுங்க ப்ரோ. என்ன
வாங்கி சாப்பிடுங்க விக்கி. என்ன விக்கி? ஸ்பான்சர் பை ஸ்பான்சர் இது. ஆமாம் வந்துட்டாங்க. ஒரு சுண்டல் போதுங்க. நீங்கள் கை வைக்கக்கூடாது. நான் கையெலாம் வைக்க மாட்டேன். வாங்கிட்டேன். ரெண்டா சொன்னா கழிச்சு சாப்பிடலாம் விக்கி. என்ன விக்கி? பிரதீஷ் வரான். இது அவனை வச்சு கொஞ்சம் கறப்போம். நம்மளே கறந்தாப்பி. வாங்க வாங்க விக்கி வாங்க. சுடுதா? கீழே ஊற்ற போதுடா. வாட்டர் கேனில் ஊற்றி விட்டுருவோம். மெல்ட் ஆகிடுங்க. என் கையில் ஊற்றுற போய் இங்கே பாருங்க, எங்கள் எதிர்க்கையே வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒன்று போயிட்டுருக்கு. இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் கேம் போயிட்டு. அந்த ஸ்போர்ட்ஸ் கேம் பாருங்கள். பார்த்தீங்களா? இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் கேம். அங்கே பார்த்தீங்கன்னா ஊர்க்கா ஜாடி இருக்குது. பக்கத்துலேயே கண்ணாடி கிளாஸ் இருக்குது. ஊர்க்கா ஜாடி இருக்குது. அப்புறம் என்ன இருக்குது? ஐயோ என்னடா அடிச்சு உடைக்கிறானுங்க. ஐயோ ஒரு போகிறேன். இன்னொரு விஷயம் சொல்ல மாட்டேன். பானிபூரி கடையில் என்ன காசு கொடுக்க இது பாருங்க போல. அது ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஒரு அட்வென்ச்சரான ரைடு காட்டுறோம் பாருங்கள். இப்போ இங்கே போகலாமா? அட்வென்ச்சர் ரைட். லெட்ஸ் ஸ்டார்ட் அட்வென்ச்சர் ரைட். யாருவா போகலாமா? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ விக்கி வந்துட்டா. நம்மளோட பையன் வந்து நின்ட்டான் பாருங்க. ஸோ இங்கே ஒருத்தர் மீட் பண்ணோம். ஸோ நேம் ப்ரோ? नेम मेरा अरुण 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 मेरा नाम अरुण. मैं झारखंड से हूँ. हाँ झारखंड हाँ रांची झारखंड. அடடா வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றேன். मालूम है धोनी. हाँ बस धोनी मेरा काम. கோணை சாமான் அது பண்டிகை காலத்துல கோயிலுக்கு வெளியே வைப்பாங்க. नहीं बेटा பேட்டா எங்க மாத்தறானுங்க. எல்லாமே டோனி தான். ஜார்க்கண்ட்ல பாருங்க. मेरा भी यूट्यूब चैनल है. मेरा यूट्यूब चैनल अरुण क्लिप ब्लॉग. अरुण क्लिप ब्लॉग. ஸோ நம்மளோட யூடியூப் சேனலை இப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணாரு. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நம்ம சேனலை. நான் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் மீட்டப் ஆகிருக்கீங்க பீச்சில். राइट ये सेंड कर दी मेरा व्हाट्सएप नंबर. हाँ 73 நோ வாட்ஸ்அப்பா? வாட்ஸ்அப் இன்வைட் கேட்குது. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தாரு. இன்வைட் கேட்குது வாட்ஸ்அப்பில். அங்கே பார்த்து எடுங்க. ஒரு கேரக்டர் வந்துடுச்சு. இப்போ எவ்வளோ நாள் கழிச்சு இப்போ வந்திருக்கான். இப்போ அவனை தேடிட்டு நாங்கள் போகிறோம். கேஎஃப்சிக்கு போகிறோம். இல்லை ஹிந்தி பாய்ஸுங்களாம் சுற்றின்னு இருக்காங்க பீச்சில். மெதுவா தூக்குடா. சைடில் லேட்டாக வந்து ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. மனிதாவை மட்டும் பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு மனசில் ஒரு சாதனை பண்ண மாதிரி இப்போ ஃபீல்டில் இருப்பாங்க ரெண்டு பேர். வீடியோ எடுத்துருக்கிறியா? அவ்வளோ பாவி என்ன பெரிய இது போதும். அந்த பாட்டி இப்போ ரெண்டு பேரும் போயிருக்கோம் மனசில். ஸோ ஹாய் பீச்சிலேருந்து கிளம்பிட்டோம். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு தான் வந்து